அனைவருக்கும் இந்நாள் பொன்னாளாக இருக்க இறைவனே நம்ம வேண்டுகிறேன். பார்க்க போகிறது ஒரு சூப்பரான அடிப்பொலியான சிக்கன் பிரியாணி ரெசிபி தான். இந்த சிக்கன் பிரியாணி வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னு எல்லாருமே சாப்பிட்டு எல்லாருமே சொன்னாங்க. அவ்வளோ டேஸ்ட்டான ஒரு சிக்கன் பிரியாணி, செய்யதும் ரொம்ப கஷ்டம் ஒன்றும் கிடையாது. ஈஸியான ஒரு ரெசிபி தான். இந்த சிக்கன் பிரியாணியை எப்படி பண்ணதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு நான் முதல்ல ஒரு மிக்ஸி ஜார் எடுத்திருக்கேன். இதில் ஒரு 2 பெரிய வெங்காயம், கொஞ்சம் பெரிய சைஸாக இருந்தால் 2 எண்ணம் போட்டால் போதும். என்கிட்ட இருந்த பெரிய வெங்காயம் வந்து கொஞ்சம் சின்ன சைஸாக தான் இருந்துச்சு. அதனால நான் 3 எண்ணம் போட்டிருக்கேன். வெங்காயம் ரொம்ப ஜாஸ்தியாக போட்டுறக்கூடாது. இதுக்கு கூட கொஞ்சமாக மல்லிக்கீரை, கீரை வந்து கொஞ்சம் கம்மியாகவும், தண்டு கொஞ்சம் ஜாஸ்தியாகவும் எடுத்திருக்கேன். இந்த தண்டு வந்து ரொம்ப ஃப்ளேவர் இருக்கும். அதனால் தண்டை வந்து கொஞ்சமாக போட்டாலே போதும். அதுக்கப்புறமா கொஞ்சம் புதினா, ஒரு 10 பச்சை மிளகாய். இதில் மெயின் காரம் வந்து இந்த பச்சை மிளகாய் காரம் தான். அதனால் காரம் கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் தான் நல்லாவும் இருக்குங்கிறதுக்காக 10 பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. 1 டீஸ்பூன் இஞ்சி பேஸ்ட்டும் 1 டீஸ்பூன் பூண்டு பேஸ்ட்டும் போட்டிருக்கேன். நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து அரைச்சி வச்சுருந்தீங்கன்னா 2 டீஸ்பூன் போட்டுக்கலாம். இதை வந்து இந்த மாதிரி கொஞ்சம் பரபரான்னு அரைச்சிக்கணும். ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது. கொஞ்சம் பரபரான்னு 2-3 தடவை பல்ஸில் அடித்து எடுத்தாலே போதும். இப்போ அடுப்பில் பிரியாணி பாத்திரம் வச்சுருக்கேன். இதில் 1/2 கப்பு, மெஷரிங் கப்பில் 1/2 கப்பு நான் ஃபுல்லாகவே கடலெண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருக்கேன் இன்றைக்கி. கடைசி தான் நெய் ஊற்ற போகிறேன். நீங்கள் நெய்யும் எண்ணெயும் மிக்ஸ் பண்ணி ஊற்றிக்கலாம். எண்ணெயுமே நீங்கள் எந்த எண்ணெய் யூஸ் பண்ணுவீங்களோ அந்த எண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம். பொதுவாகவே பிரியாணிக்கு கடலெண்ணெய் ரொம்ப ருசியாக இருக்கும். அதனால் நான் கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன். 1/2 கப்பு மெஷரிங் கப்பில் 1/2 கப்பு கடலெண்ணெய். இதில் மசாலா ஐட்டம் எல்லாம் போட்டுடலாம். நான் வந்து 3 கிராம்பு, 3 ஏலக்காய், 2 பிரிஞ்சி இலை, அதுக்கப்புறமா 2 துண்டு பட்டை இவ்வளவும் போட்டிருக்கேன். போட்டு அது பொரிஞ்ச உடனே நம்ம அரைச்சி வச்சுருந்த வெங்காய பேஸ்ட்டை போட்டுடலாம். போட்டு அதை வதக்கிட்டு இருக்க டைமில் அரிசி வந்து ஊற வைக்கணும். நான் மெஷரிங் கப்பில் 3 கப்பு பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். இது வந்து கிட்டத்தட்ட 600 கிராம் இருந்துச்சு. இந்த அரிசியை 2 தடவை நல்லா கழுவிட்டு தேங்காய் பால் ஊற்றி ஊற வச்சுருக்கேன். இந்த அரிசியை தேங்காய் பாலில் ஊற வைக்கும்போது ரொம்ப திக்கான பாலில் ரொம்ப கொழு கொழுன்னு ஊற வச்சிட்டோன்னா சாப்பிட்றதுக்கு வந்து கொஞ்சம் சாப்பிட்ட உடனே எல்லாருக்குமே திகட்ட ஆரம்பிச்சிரும். அதனால் 2வது பால், 3வது பால் அந்த மாதிரி கொஞ்சம் தண்ணி பாலாக யூஸ் பண்ணிக்கணும். நம்ம ஏற்கனவே வெங்காயம் வேறு அரைச்சி போட்டிருக்கிறதுனால அந்த வெங்காயம் கொஞ்சம் பேஸ்ட்டாக இருக்கும். இந்த தேங்காய் பால்லேயும் கலந்து வேகும்போது மேலே வந்து ஒரு மாதிரி திக்காக கொழுப்பாக ஒரு லேயர் வந்துடும் பிரியாணிக்கு மேலே. அந்த மாதிரி ஆகும்போது அடி பிடிக்கிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. அதனால் திக்கு தேங்காய் பால் ஊற்றாதீங்க, கொஞ்சம் தண்ணி தேங்காய் பாலாக ஊற்றிக்கோங்க. இந்த வெங்காயம் கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் கலர் வரணும். கொஞ்சம் நேரம் வெங்காயம் வதக்க தொடங்கி கொஞ்சம் நேரம் ஆனப்போ அரிசியை நான் ஊற போட்டுட்டேன். அரிசி வந்து ஒரு 1/2 மணி நேரம், 1/4 மணி நேரத்துலேருந்து 1/2 மணி நேரம் வரைக்கும் ஊறலாம். எனக்கு ஒரு 1/2 மணி நேரம் ஊறிச்சு இது பிரியாணி செய்ய ஸ்டார்ட் பண்ணும்போது. நான் இந்த டைமில் இது வதங்கிட்டு இருக்க டைமில் அரிசியை ஊற போட்டுட்டேன். அரிசி வந்து 600 கிராம் அரிசி எடுத்திருக்கேன். 600 கிராம் சிக்கனும் எடுத்திருக்கேன். இப்போ இது வதங்கிட்டு இருக்க டைம்லேயே திரும்பவும் கொஞ்சமாக மல்லிக்கீரையும் கொஞ்சமாக புதினா கீரையும் போட்டிருக்கேன். ரொம்ப ஜாஸ்தியாக போட்டுறக்கூடாது. அரைக்கும்போது போடுவோம், இப்போ போடுவோம், இனி கடைசியாக திரும்பவும் போடுவோம். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு தடவையும் போட்டுக்கோங்க. இது வதங்கிட்டு இருக்க டைம்லேயே நான் வந்து சிக்கனில் என்னெல்லாம் போட்டு ஊற வச்சுருக்கேன்னு உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஆக்சுவலாக நான் அதை வந்து வீடியோ எடுக்காமல் விட்டுட்டேன். அதனால் நான் இப்போது சொல்லுங்க, நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. நான் இதில் எழுதியும் காட்டுவேன் வீடியோக்குள்ள மேலே. நான் 600 கிராம் சிக்கன் எடுத்திருந்தேன். அதுக்கு 2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், 3 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 2 டீஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் மஞ்சள் தூள், சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, சிக்கன் மசாலா பொடி 2 டீஸ்பூன். இது வந்து நான் ஈஸ்டர்ன் கம்பெனிக்குள்ளே சிக்கன் மசாலா எடுத்திருந்தேன். நீங்கள் சிக்கன் கறி வைக்கிறதுக்கு என்ன மசாலா பொடி யூஸ் பண்ணுவீங்களோ பொதுவாக அதை போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா தயிர் 2 டேபிள் ஸ்பூன் தயிர். அதுவுமே தயிர் வந்து கொஞ்சம் புளிப்பு ஜாஸ்தியாக இருந்துச்சு. அதனால தான் நான் 2 டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். ரொம்ப புளிப்பே இல்லாத தயிர் ஊற்றுறதா இருந்தால் கூட ஒரு பாதி லைமும் கூட ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெயும் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 2 மணி நேரம் நல்லா ஊறணும் அது அந்த சிக்கனில். அது இல்லைன்னா சிக்கனை ஓவர் நைட்டு ஊற வச்சு ஃப்ரீசரில் தூக்கி வச்சுட்டா போதும். இப்போது நான் வந்து இந்த வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு ஒரு 1/4 கப்பு
தயிர் ஊற்றிருக்கேன். இந்த தயிர் நான் எதனால் 1/4 கப்பு ஊற்றினேன்னா திரும்பவும் சொல்லுங்கள், தயிர் வந்து புளிப்பாக இருந்துச்சு. அதனால தான் நீங்கள் 2 இடத்துலையுமே தயிரை வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக ஊற்றிக்கலாம். கடைசியாக தண்ணி அளவை அதுக்கு கணக்காக்கி குறைச்சி ஊற்றிக்கணும். எனக்கு தயிர் ரொம்ப புளிப்பாக இருந்ததுனால 2 இடத்துலையுமே சிக்கன் ஊற வைக்க இடத்துலையும் சரி, பிரியாணிக்கும் சரி தயிருக்கு அளவை வந்து குறைச்சி ஊற்றிருக்கேன். இப்போ இந்த தயிரை ஊற்றி நல்லா அதை வதக்கிக்கணும். இன்னொரு முக்கியமான விஷயம், நான் வந்து தக்காளி போடலை. இப்போ தக்காளி பயங்கர விலையாக இருக்கிறதுனால தக்காளி இல்லாமலே தான் இந்த பிரியாணி வச்சேன். இப்போது தயிர் ஊற்றி கொஞ்சம் வதக்கின பிறகு எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிட்டு இந்த டைமில் நம்ம ஊற வச்ச சிக்கனை போட்டுடலாம். நீங்கள் வந்து சிக்கனில் நான் தேவையான அளவு உப்புன்னு தான் சொல்லியிருந்தேன். தேவையை விட கொஞ்சம் உப்பு கூடுதல் போட்டால் தான் நம்மளுக்கு சிக்கன் பீஸ் வந்து பிரியாணி கூட சாப்பிடும்போது உள்ளே எல்லாம் உப்பு நல்லா ஊறி இருக்கும். நம்ம கொஞ்சம் கூடுதல் போட்டாச்சுன்னா அதனால் சிக்கனில் வந்து உப்பு சுவை ஜாஸ்தியாக அப்படிலாம் தெரியறதுக்கு சான்ஸே இல்லை. ஏன்னா இதை போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா தேங்காய் பால் ஊற்றி வேக வச்சு கடைசியாக தான் ரைஸ் சேர்க்க போகிறோம். அந்த டைமில் நம்ம உப்பு கணக்காக பார்த்து தான் போட போகிறோம். அதனால் இதில் எக்ஸ்ட்ரா உப்பு இருந்துச்சுன்னா அது தேங்காய் பாலில் இறங்கிரும். அதை பற்றி கவலையப்பட வேண்டாம். கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டால் தான் சிக்கன் பீஸில் வந்து நல்லா உள்ள வரைக்கும் உப்பு உரைக்கும். கொஞ்சம் உப்பு சாதாரணமாக நீங்கள் சிக்கன் பீஸுக்கு எவ்வளோ உப்பு போடுவீங்களோ அதை விட கொஞ்சம் கூடுதலாகவே போட்டுக்கோங்க. ரைஸை சேர்க்கும்போது அதுக்கு கணக்காக நம்ம கம்மி பண்ணி போட்டுக்கலாம். சிக்கனை போட்டு தீயை கூட்டி வச்சு முதல்ல வதக்க ஆரம்பிக்கலாம். அந்த சிக்கன் வேக ஸ்டார்ட் ஆகும்போது கொஞ்சம் கலர் மாதிரி வெள்ளையாகும். அந்த ஸ்டேஜில் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மூடி வச்சிடலாம். இடையில கிளறி கொடுத்துட்டே இருக்கணும். ஒரு 10-15 நிமிஷம் ஆகும். அந்த சிக்கன் நல்லா சாஃப்டாக வேகணும்னா நல்லா சாஃப்டாக வெந்த பிறகு தான் தேங்காய் பாலை ஊற்றி அரிசியையும் போடணும். கொஞ்சம் அடி பிடிக்க மாதிரி தோணிச்சுன்னா லேசாக தண்ணி தொளிச்சு இதை வந்து அப்படி வதக்கிக்கோங்க. ஒரு 5-6 நிமிஷம் கழித்து இடையில ஒரு டைம் திறந்து நம்ம வந்து பிரியாணி மசாலா பொடியை போட்டுடலாம். நான் வந்து 1 டீஸ்பூன் நெல்லூர் பிரியாணி மசாலா போட்டிருக்கேன். நெல்லூர் பிரியாணின்னு ஒரு வீடியோ நான் ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கேன். அதுக்கு லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் ஐகார்ட்லேயும் கொடுக்கேன். வேணும்னுள்ளவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த பிரியாணி மசாலாவுக்கு ஃப்ளேவர் வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். பர்டிகுலராக இந்த பிரியாணிக்கு ரொம்ப பொருத்தமாக இருக்கும். நீங்கள் சப்போஸ் அது பொடிக்க முடியாதுன்னா மட்டும் சாதாரணமாக பிரியாணிக்கு என்ன மசாலா பொடி யூஸ் பண்ணுவீங்களோ அதை போட்டுக்கோங்க. ஆனால் இதுக்குள்ளே கரெக்டான ஃப்ளேவர் கிடைக்கணும்னா இந்த பொடியை பொடிச்சு போட்டிங்கன்னா தான் அந்த ஃப்ளேவர் கரெக்டாக உங்களுக்கு கிடைக்கும். இப்போது சிக்கன் வந்து நல்லா சாஃப்டாக வந்துட்டு இந்த சிக்கன் வேகிறதுக்கு 10லேருந்து 15 நிமிஷம் வரைக்கும் ஆகும். நீங்கள் அதை கணக்காக்கி அரிசியை ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற போட்டுக்கணும். வெங்காயம் ஒரு அளவுக்கு வதங்கின பிறகு அரிசியை ஊற வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி தேங்காய் பாலில் தான் ஊற வைக்கணும்னு இல்லை, தண்ணியிலே ஊற வச்சுக்கலாம். அந்த டைமில் நம்ம இடையில கிடைக்கக்கூடிய டைமில் தேங்காய் பால் எடுக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். நான் முதவே எடுத்து வச்சதுனால தான் தேங்காய் பாலில் ஊற வச்சேன். இப்போது 3 கப்பு தேங்காய் பாலில் நான் ஊற வச்சுருந்தேன். அந்த தேங்காய் பாலை ஊற்றிட்டு கூட 1.5 கப்பு தண்ணியும் ஊற்றிருக்கேன். மொத்தமாக 4.5 கப்பு தண்ணியும் தேங்காய் பாலும் சேர்த்து. நீங்கள் வந்து தயிர் கூடுதல் ஊற்றி தண்ணி கொஞ்சம் ஜாஸ்தியாக நின்றுனா அதுக்கு கணக்காக தண்ணி அளவு ஒரு 1/4 கப்பு என்னவோ குறைச்சி ஊற்றிக்கோங்க. கடைசியாக கொஞ்சம் மல்லிக்கீரையும் புதினாக்கீரையும் தூவிட்டு இது நல்லா கொதிக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அந்த எண்ணெயை கொஞ்சம் தள்ளி விட்டுட்டு அடியிலிருந்து கிரேவி எடுத்து டேஸ்ட் பார்த்துக்கோங்க. உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு. உங்களுக்கு உப்பு காரம் புளிப்பு எல்லாமே சரியாக இருக்குன்னைக்கோ பிரச்சனை இல்லை. ஏதாவது கம்மியாக இருக்குன்னைக்கோ போட்டுக்கணும். புளிப்பு கம்மியாக இருக்குன்னா இந்த ஸ்டேஜில் ஒரு பாதி லைமோ 1 லைமோ ஊற்றிக்கலாம். அதுவும் இல்லை, நம்ம பிரியாணியை அணைச்ச பிறகு கடைசியாக லைமை பிழிஞ்சு ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணினாலும் அரிசி உதிரியாக மிக்ஸ் பண்ணதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு எப்போ வேணுமோ அப்போ போட்டுக்கோங்க. இப்போது உப்பு கம்மியாக இருந்துச்சுன்னு உப்பு போட்டிருக்கேன். இதுக்கு கூடயே 1 டீஸ்பூன் திரும்பவும் பிரியாணி மசாலா பொடி போட்டிருக்கேன். பிரியாணிக்குள்ளே ஃப்ளேவரும் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு, அதனால் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது நல்லா கொதித்த பிறகு நம்ம ஊற வச்ச அரிசியை போட்டுடலாம். அரிசியை போட்டுட்டு தண்ணி வந்து ஓரளவுக்கு வற்றி அரிசியும் தண்ணியும் ஒரே லெவலில் வர்றது வரைக்கும் வெயிட் பண்ணணும். அரிசியை போட்ட உடனே அதை ஒருக்கா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்படியே விட்டுறலாம். தீயை கூட்டி வச்சுக்கலாம். இதில் வந்து உப்பு டேஸ்ட்டு பார்க்கும்போது நான் ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். தண்ணியில் வந்து பொதுவாக உப்பு கொஞ்சம் ஜாஸ்தியாக தெரிஞ்சால் தான் அரிசி வெந்து பிரியாணியாட்டு நம்ம சாப்பிடும்போது உப்புக்கு டேஸ்ட் வந்து கரெக்டாக இருக்கும். உப்பு வந்து ரொம்ப கரெக்டாக இருக்க மாதிரி நம்ம தண்ணியில் டேஸ்ட் பார்க்கும்போது இருந்துச்சுன்னா பிரியாணி வெந்து வரும்போது உப்பு ரொம்ப குறவாயிரும். அதனால் ஒரு உப்பு ஜாஸ்தியாக இருக்க மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ நான் ஊற்றுனது பைனாப்பிள் எசன்ஸ் ஒரு
1/2 ஸ்பூன் வரைக்கும் ஊற்றிக்கலாம். அதுக்கு மேலே ஊற்றிடக்கூடாது. இந்த பைனாப்பிள் எசன்ஸ் ஊற்றுறது எதனாலனா ஒரு வித்தியாசமான ஃப்ளேவர் இதில் வரும். எங்கள் ஊர் கல்யாண பிரியாணிலலாம் அந்த மாதிரி ஒரு ஃப்ளேவர் வரும். அந்த ஃப்ளேவர் கொண்டு வரதுக்காக தான். ஒரிஜினலான பைனாப்பிள் கிடச்சுன்னா ஒரு சின்னதாக ஒரு 10, 15 துண்டு, அதுக்கு மேலே போட்டுறக்கூடாது. அந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கலாம். எனக்கு இன்றைக்கி பைனாப்பிள் கிடைக்கல, அதனால் நான் பைனாப்பிள் எசன்ஸ் ஒரு 1/2 ஸ்பூன் ஊற்றிருக்கேன். எசன்ஸ் ஃப்ளேவர் வந்து ஜாஸ்தியாகிடக்கூடாது. தெரியாமல் இருந்தால் கூட பரவாயில்ல, அதனால் ரொம்ப பார்த்து கவனமாக ஊற்றிக்கணும். இந்த எசன்ஸ் ஊற்றுறதோ பைனாப்பிள் சேர்க்கதோ முழுக்க முழுக்க ஆப்ஷனல் தான். உங்களுக்கு பிடிக்கும்னு தோணுனா மட்டும் சேர்த்தா போதும். இல்லை இப்போ தண்ணி அரிசியும் 2 லெவல் ஒரே மாதிரி ஆகிட்டு இந்த டைமில் நம்ம தம் போட்டுடலாம். அடுப்புலேருந்து பாத்திரத்தை மாற்றிட்டு அடியில் ஒரு தோசைக்கல் வச்சுருக்கேன். நல்லா கனமான தோசைக்கல். உங்கள் வீட்டு அடுப்பில் எந்த அடுப்பு ரொம்ப மினிமமாக தீ எரியுமோ அந்த அடுப்பில் தான் தம் போடணும். தம் போடும்போது அடுப்பில் தோசைக்கல் வச்சு அதுக்கு மேலே அந்த பாத்திரத்தை வச்சுட்டு பாத்திரத்துக்குள்ளே ஒரு துண்டு வாழை இலை போட்டால் ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும். வாழை இலை இல்லாட்டி பரவாயில்ல, ஒரு தட்டத்தை வச்சு மூடிருங்க. மூடிட்டு இதுக்கு மேலே வெயிட்டாக எதையாவது வைக்கணும். நான் இந்த உரலை தான் வச்சுருக்கேன். நீங்கள் வந்து உரலையும் வச்சுக்கலாம். அது இல்லை ஒரு பெரிய பாத்திரத்தில் நல்ல சூடு தண்ணியையும் வச்சுக்கலாம். வச்சு ஒரு 7, 8 நிமிஷம் தம் போட்ட உடனே எனக்கு கரெக்டாக வந்துட்டு உங்களுக்கு பார்த்துட்டு அதுக்கப்புறமா வேணும்னா 2வது மூடி வச்சு சிம்மில் வச்சு போட்டுக்கலாம். எனக்கு 7 நிமிஷத்தில் ரைஸ் வந்து கரெக்டாக ரெடி ஆகிட்டு 7 நிமிஷம் கழித்து அடுப்பை ஆஃப் பண்ணி 5 நிமிஷம் கழித்து தான் தட்டத்தை எடுக்கணும். அதாவது பிரியாணியை ஓப்பன் பண்ணணும். சூப்பராக உதிரி உதிரியாக எவ்வளோ அழகாக ரைஸ் வெந்திருக்குன்னு பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். இந்த டைமில் தான் நான் இன்றைக்கி நெய் ஊற்றிருக்கேன். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தான் நெய் ஊற்றிருக்கேன் மொத்தமாக. நீங்கள் முதவே எண்ணெயும் நெய்யும் மிக்ஸ் பண்ணி ஊற்றினா கூட கடைசியாக ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றினா வாசம் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த டைமு டேஸ்ட்டு பார்த்துட்டு உங்களுக்கு புளிப்பு கம்மியாக இருக்குதுன்னு தோணிச்சுன்னா, இல்லை உப்பு கம்மியாக இருக்குதுன்னு தோணிச்சுன்னா லேசாக தண்ணியில் உப்பை தொளித்து மிக்ஸ் பண்ணவும் செய்யலாம். புளிப்பு கம்மியாக இருந்துச்சுன்னா கொஞ்சமாக லைமையும் பிழிஞ்சு ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட வேண்டியது தான். சில சமயம் திறந்த உடனே பார்க்குறதுக்கு குழஞ்ச மாதிரி இருக்கும். ஆனால் நல்ல உதிரி உதிரியாக ஒத்தையாக அழகாக வந்திருக்கு. ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்க்கும்போதே அது வந்து நல்ல உதிரியாக இருக்கிறது தெரியும். சூப்பராக கமகமகமான வாசனையோட இப்போ நான் பிரியாணி வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு கூட அந்த வாசம் ஃபீல் ஆகும்னு எனக்கு தோணுது. அந்த மாதிரி ஒரு வாசனையான சிக்கன் பிரியாணி ரெடி ஆகிட்டு. நீங்களும் கண்டிப்பாக அந்த பிரியாணியை ட்ரை பண்ணி பாருங்க. பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. என்னோடய சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணுங்க. தேங்க்யூ.